ஹாய் நண்பா, எல்லாருக்குமே பிரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன் நண்பா. இப்போ நம்ம கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கூகுளோட பிக்சல் 6a ஸ்மார்ட் ஃபோன். இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அன்பாக்சிங் வீடியோ வந்து போட்டிருப்பேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன். நிறையா பேருக்கு தெரியும், எனக்கு வந்து பர்சனலாகவே பிக்சல் ஸ்மார்ட் ஃபோன் பிடிக்கும். முக்கியமாக அதோட அந்த ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ்காண்டியும் கேமரா கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறையா பேர் இந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா ரிவ்யூக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அது எனக்கும் தெரியும். நானும் அதனால தான் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வாங்கினோன்னே அவன் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணலை. அந்த அண்ணா வாங்கினோடனே ஒரு நாள் கூட முழுசாக யூஸ் பண்ணலை. டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன கொடுனே, டக்குன்னு ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டுட்டு தந்துடுறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த அண்ணா ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஒரு ஃபீட்பேக் மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ரிவ்யூ ஒன்று போடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கலாமா வேணாமான்ற முடிவு பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா லோ லைட்டில், டே லைட்டில், ஹார்ஸான சன்லைட்டில் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பின்னாடி 2 கேமரா இருக்குது. நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, இப்போ கேமரா ஆப்ஷன்ஸை பற்றி பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கேமரா வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரைமரி 12.2 மெகாபிக்சல் வித் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. அல்ட்ரா வைட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா அதுவும் 12 மெகாபிக்சல் தான். இதில் வந்து ஓஎஸ் கிடையாது. அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட் ஆனது கொடுத்துருக்காங்க. ஸோ 12 மெகாபிக்சல்ன்றது உங்களுக்கு வேணால் கம்மியாக தெரியல. ஏன்னா இப்போ வர ஸ்மார்ட் ஃபோனில் 108, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 64, 48ன்னு பார்த்துருப்பீங்க. 12 மெகாபிக்சலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஷூட்டர் தான். ஆனால் பிக்சலோட 6ஆக இருக்கட்டும், 6 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா 50 மெகாபிக்சல் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 12 பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணுவாங்க. கூகுளை பொறுத்த வரைக்கும் அந்த சாஃப்ட்வேர் ஆப்டிமைசேஷன் மூலயமா இமேஜ் ப்ராசஸிங்லாம் பயங்கரமாக இருக்கும். அடுத்து செல்ஃபிக்கு பார்த்தீங்கன்னா 8 மெகாபிக்சல் பார்த்தீங்கன்னா செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க நண்பா. அப்படியே ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கேமராவோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப ஸ்டாக்கியாஸாக தான் இருக்கும். கேமரா ஓப்பன் பண்ணி இந்த ஒயிட் ஆங்கிள், ப்ரைமரி, 2x வந்து டிஜிட்டல் ஜூம். இது ப்ரைமரி லென்ஸ்லேருந்து அப்படியே 2x ஜூம் பண்ணி காட்டும். மற்றபடி இந்த ஒயிட் ஆங்கிள் ஒரு லென்ஸு, 1x வந்து ஒரு லென்ஸு. ஸோ அந்த 2 லென்ஸு. ஸோ மேலே வந்து ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி நைட் சைட்டு, ரா ஃபுட்டேஜ் எடுத்துக்க முடியும் நம்மளால். மோஷன் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, டைமரு, அப்புறம் ரேஷியோ மாற்றுறது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படி இப்படி டேப் பண்ணிங்கன்னா லைவாக உங்களால் HDR வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கே தெரியும். இப்போ நான் குறைக்கிறேன்னா டார்க்காக உள்ள ஏரியா ரொம்ப டார்க்காகவும், அப்படியே கூட்டினேன்னா அந்த டார்க்னஸில் உள்ள ஏரியா நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த எக்ஸ்போசருக்கு மேலே இது வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ஓவர் வார்மாக காட்டும், இது கூலாக காட்டும், இது நார்மலாக மீடியமாக இருக்குது. அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த லைவ் HDR ஆப்ஷன் தான் எனக்கு கூகுள் ஃபோனில் ரொம்பவே பிடிச்சது. சூப்பராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, நம்மளால் மேனுவலாக HDR வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், அதாவது டைனாமிக் ரேஞ்சை. ஸோ இந்த ஆப்ஷன் கூகுள் ஃபோனில் மட்டும்தான் இருக்குது. அதனாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ மோஷன், நார்மல், டைம் லேப்ஸு, ஸ்டெபிலைசேஷனுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட்னா நார்மலாக இருக்கும். லாக்டு அப்படின்னா 2x ஜூம் போய் எடுத்துக்கலாம். ஆக்டிவ்னா அந்த ஒயிட் ஆங்கிள் கேமராவில் வீடியோ எடுத்து அதை நல்லா க்ராப் பண்ணி ஒரு ஸ்டெபிலைஸ்டான அவுட்புட் இருக்கும். பட் அந்த இமேஜ் என்ன சொல்கிறது, வீடியோவில் வந்து அந்த நாய்ஸ் ஆனது தெரியுது. அது ஒன்று நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் சினிமேட்டிக் பேனுன்றது ஸ்லோவாக எடுக்கும். பேன் பண்ணி நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு ஆப்ஷனாக உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி 4Kல நம்மளால் 60 fps ப்ரைமரி கேமராவில் எடுத்துக்க முடியும். ஃபுல் ஹெச்டிலையும் அப்படி தான் 60 fps. இப்போ நான் ஒயிட் ஆங்கிளுக்கு மாற்றுறனால இப்போ பாருங்களேன், ஒயிட் ஆங்கிளில் நம்மளால் 4Kல 60 fps எடுக்க முடியாது. இப்போ ஃபுல் ஹெச்டியில் 60 fps காட்டுதா. இப்போ 4K மாற்றினேன்னா ப்ரைமரி சென்சாருக்கு போயிடும். ஒயிட் ஆங்கிளுக்கு 60 fps கிடையாது, 4Kல மட்டும். ஆனால் ஃபுல் ஹெச்டியில் 60 fps இருக்குது. இந்த பாருங்கள், ஒயிட் ஆங்கிள். 4Kக்கு ஒயிட் ஆங்கிள் லென்ஸுக்கு 60 fps மட்டும் கிடையாது. மற்றபடி மோர் ஆப்ஷன் போனோன்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோஸ்பியர், பனோரமா, லென்ஸு, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் போர்ட்ரேட், ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு இருக்குது. நைட் சைட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆங்கிளுக்கு கொடுத்துருக்காங்க, ப்ரைமரிக்கு கொடுத்துருக்காங்க, 2x டிஜிட்டல் ஜூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமராக்குமே பார்த்தீங்கன்னா நைட் சைட் ஆப்ஷன் இருக்குது. ஓகே, இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இமேஜ் சாம்பிள்ஸ், வீடியோ சாம்பிள்ஸ் பார்ப்போமா? ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆங்கிள் கேமராவில் 60 fpsல வந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே ப்ரைமரி கேமராக்கு மாற்றுறேன். 1x இது வந்து ப்ரைமரி சென்சாரில் ஷூட் ஆகிட்டுருக்கு.
இது அப்படியே 2x டிஜிட்டல் ஜூம் ப்ரைமரி சென்சார்லேருந்து. ஸோ 1080 60 fps வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளால் இந்த மாதிரி ப்ரைமரி சென்சார் ஒயிட் ஆங்கிள் அப்படின்னு ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஸ்க்ரீனை டேப் பண்ணேன் அப்படின்னா என்னால் எக்ஸ்போசர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுது வீடியோவில். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒயிட் ஆங்கிள். இப்போ எக்ஸ்போசர் லெவலை வந்து கூட்டுறேன், இப்போ ரொம்ப கம்மி பண்ணுறேன். இது வந்து நார்மலாக, இதுதான் நார்மலாக இருக்குது. இப்போ ஆட்டோ ஃபோக்கஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த ப்ரைமரிக்கு மாட்டுறேன். ஓகே, இப்போ ஒயிட் ஆங்கிள் கேமரா நல்லாவே பண்ணுது நண்பா. அதே மாதிரி ஓட போகிறேன். இப்போதைக்கு ஸ்டெபிலைசேஷன் வந்து ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. இப்போ நான் ஓடவா? வீடியோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 4Kல 30 fps வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் ஆங்கிள் இருக்குது. இது ப்ரைமரி சென்சார், இது 2x டிஜிட்டல் ஜூம். ஆட்டோ ஃபோக்கஸிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒயிட் ஆங்கிள் லென்ஸு. ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஓட போகிறேன். ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பா. ஒயிட் ஆங்கிள் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன். இது ப்ரைமரியில் வச்சு ஓடுறேன். எனக்கு அந்த பார்க்கும்போது அந்த ஸ்கையோட கலர் நல்லா தெரியுது. நல்லா ப்ளூவாக, அந்த மேகத்தோட கலர் ஒயிட்டாக, மரத்தோட கலர் க்ரீனாக நல்லா தெரியுது. இது 4Kவோட அவுட்புட். ஓகேவா? ஹாய் நண்பா, இது வந்து ஃப்ரண்ட் செல்ஃபி கேமராவில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். 1080 30 fps மட்டும்தான் ஆப்ஷனு, வேறு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. இது 1xல இருக்குது. இது 1.5x ஜூமு. 1xே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓவர் ஜூம்டு மாதிரி தான் தெரியுது. 1.4x வச்சா ரொம்பவே ஜூமாக தெரியுது. ஸோ இதை வச்சு விலாகிங் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இல்லை செல்ஃபி ஸ்டிக்கை மாட்டிட்டு தான் விலாக் பண்ணணும். எப்படி இருக்குது டைனாமிக் ரேஞ்ச் அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கே தெரியும், மண்டைக்கு பின்னாடி தான் சூரியன் இருக்கும். அந்த ஃப்ளேர் அடிக்குது. இப்போ என் ஃபேஸை டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு எக்ஸ்போசர் லெவலில் கூட்டினோம்னா என் ஃபேஸ் மட்டும்தான் தெரியும், பின்னாடி எதுவுமே தெரியாது. இப்போ நார்மலாக வைக்கிறேன். ஸோ எப்படி தெரியுது நண்பா? ஸோ நான் இப்போதைக்கு கேமரா வச்சு வீடியோ எடுக்க ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 20 நிமிஷத்தில் எனக்கு லைட்டாக வார்மாக தெரியுது. இப்போ நம்ம ஃபோனை சார்ஜ் போட்டோம்னா ஒரு மாதிரி வார்ம்னஸ் இருக்கும்ல, அந்தளவுக்கு தான் வார்மாக தெரியுது. ஏன்னா பின்னாடி பிளாஸ்டிக் பேக் கொடுத்துருக்கனால ஓவராக என்னால் ஹீட்டை ஃபீல் பண்ண முடியல. ஆவரேஜான ஒரு ஹீட்டில் தான் இருக்குது 20 நிமிஷம் வீடியோ ரெக்கார்டிங்கில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் ஸ்டெபிலைசேஷன் மோட், 3வது ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுல, அதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோ எந்தளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதில் நம்மளால் 1x 2x அந்த மாதிரி ஜூமிங்கில் போய்க்க முடியும். ப்ரைமரி சென்சாரில் மட்டும்தான் இந்த ஆக்டிவ் ஸ்டெபிலைசேஷன் மோடானது வேலை செய்யுது. ஃபோக்கஸிங் எப்படி இருக்குது அதையும் பார்த்து சொல்லுங்கள். இப்போ நான் ஓட போகிறேன். ஓடவா? என்ன தலைவனே? ஹாய் நண்பா, இது வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் கரெக்டாக ஒரு 6:30 மணி இருக்கும். 4Kல 60 fps வீடியோ ஆனது ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓடுறேன். வீடியோ ஸ்டேபிளாக இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய வாய்ஸும் கிளியராக இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். கரெக்டாக தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக சன்லைட் குறைஞ்சிட்டு வருது. இப்போ அதே மாதிரி 1080ல் ஃப்ரண்ட் கேமரா எடுத்துகிட்டு இருக்கேன். சாயங்காலம் நேரம் ஃப்ரண்ட் கேமராவோட ஓடுறேன். எனக்கு தெரிஞ்சு சேக் ஆச்சுன்னு தான் நினைக்கிறேன். பேக் கேமரா கம்பேர் பண்ணும்போது ஃப்ரண்ட் கேமரா வீடியோ வந்து சேக்னஸ் இருக்க தான் செய்யுது. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்கேடா. டார்க் சைட்டு என்னண்ணே? டார்க் சைட்டா அது? ஆமாம், லைட்டாக டார்க் பண்ணி எடுக்கிறேன். நல்லா இருக்கே. ஹாய் நண்பா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கிற இடத்துல நைட் டைத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன். 4K 30 fps ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இது ஒயிட் ஆங்கிளில் இந்த மாதிரி இருக்குது. இது ப்ரைமரி, இது 2x.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு நல்லா பிரைட்டான ஒரு அவுட்புட்டே கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது வீடியோவில். அது ஒயிட் ஆங்கிளாக இருக்கட்டும் இல்லாட்டி ப்ரைமரியாக இருக்கட்டும் 4Kவோட அவுட்புட்டு தான். அந்த லென்ஸ் ஃப்ளேர் இல்லாமல் இருக்குது, இதில் பார்த்தா தெரியும். அந்த லைட்லலாம் பார்த்தீங்களா லென்ஸ் ஃப்ளேர் எதுவும் பளிச்சுன்னு அடிக்காமல் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நடக்கிறேன் வீடியோவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா ஸ்டேபிளாக தான் தெரியுது. ஓஎஸ் வந்து வேலை செய்யுது. பேக் கேமராவில் வந்து ஓஎஸில் வந்து நான் குறை சொல்ல முடியாது. ஃப்ரண்ட்டில் தான் செல்ஃபி கேமராவில் தான் கொஞ்சம் சேர்க்காது வீடியோலாம் எடுக்கும்போது. இது அப்படியே செல்ஃபி கேமரா வீடியோ. இதுவே பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன்லாம் எதுவுமே இல்லாமல் பக்காவாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை நம்ம பையன். ஆனால் புளியாக நாய்ஸ் மட்டும் தெரியுது எனக்கு ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோ எடுக்கணும். இப்போது ஃபோட்டோ சாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாம். இது வந்து அந்த ஒயிட் ஆங்கிள் லென்ஸில் எடுத்தது. இது வந்து ப்ரைமரி சென்சாரில் எடுத்த ஃபோட்டோ. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2x டிஜிட்டல் ஜூம் பண்ணி எடுத்த ஃபோட்டோ. மூணுமே பாருங்கள் ஒரே மாதிரி ஈவன் கலரில் இருக்குது. மற்ற ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம். ஒயிட் ஆங்கிள் எடுக்கும் போது அது ஒரு கலர் சேச்சுரேஷன் லெவலில் வித்தியாசமாக இருக்கும், ப்ரைமரி சென்ஸ் வந்து வித்தியாசமாக இருக்கும். பட் கூகுள் இந்த விதத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒயிட் ஆங்கிளாக இருக்கட்டும் ப்ரைமரியாக இருக்கட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலரை வந்து நமக்கு ப்ரிவியூ பண்ணுது. இது செல்ஃபி கேமரா. செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹார்ஷான சன்லைட்டில் நிற்கும் போது அந்த லைவ் HDR யூஸ் பண்ணி ஈவனான ஒரு அவுட்புட் வந்து எடுத்துக்க முடியுது. இது உங்களுக்கு இன்னொரு அல்ட்ரா ஒயிட் ஷாட்டு, ப்ரைமரி ஃபோட்டோஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2x டிஜிட்டல் ஜூமில் எடுத்த ஃபோட்டோ. மூணுலேயுமே உங்களுக்கு லைவாக பார்க்கும்போதே தெரியும் அந்த கலர் கரெக்ஷன் பக்காவாக இருக்குன்றது. இதுவும் லைவ் HDR தான். ஏன்னா நார்மலாக எடுக்கும் போது அந்த மரத்தோட கலர்லாம் பார்த்திங்கன்னா தெரியல, ஒரு மாதிரி டார்க்காக தெரிஞ்சிச்சு. லைவ் HDRயில் நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கும் போது அந்த க்ரீன் கலராக நல்லா தெரியுது. அதே மாதிரி அந்த ரோடுமே பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயிலிங்காக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா அந்த லைவ் HDR ஆப்ஷன் கூகுளோட பிக்சல் ஃபோனில் வந்து ரொம்பவே யூஸபுளாக இருக்குதுன்னு சொல்லலாம். மற்ற ஸ்மார்ட் ஃபோனில் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளால் பார்க்க முடியும். பிக்சல் டிவைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி சீன் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்றத நம்மளால் லைவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும் நண்பா. ஸோ ஃபோட்டோவை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த HDR, அந்த டைனாமிக் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஷேடோவோட டீட்டெயில்ஸ் உண்மையிலேயே நல்லா இருக்குது. அது ஃப்ரண்ட் கேமரா இருக்கட்டும் பேக் கேமரா இருக்கட்டும் நல்லாவே பண்ணியிருக்காங்க கூகுள். ஒயிட் ஆங்கிள் லென்ஸ் நல்லாவே ஒய்டாக கேப்சர் பண்ணுது. என்னோடய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, நீங்கள் எப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறனாலும் 4:3 அப்படின்ற ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த சீன் வந்து உங்கள் ஃபோனுக்கு ஃபோட்டோவாக கேப்சர் ஆகும். 16:9 வச்சாலும் சரி, ஃபுல் வியூ டிஸ்பிளேயில் வச்சு ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அந்த ஏரியா வந்து க்ராப் ஆகும். அதுக்கு நீங்கள் 4:3 எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா க்ராப் பண்ணிக்கலாம். இது வந்து போர்ட்ரேட் ஃபோட்டோ. இது சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கிட்ட எடுத்தது தான். எட்ஜ் டிடெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா கூகுளுக்கே அடிஸ் இருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா எட்ஜ் டிடெக்ஷன் மிஸ் பண்ணுது. அது ஒரே மாதிரி கலராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரே மாதிரி கொசன்னு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல வந்து எட்ஜ் டிடெக்ஷன் ஒரு மாதிரி மிஸ்மேட்ச் ஆகுது. இந்த பார்த்திங்களா என் கழுத்துக்கு பக்கத்தில் அதை ப்ளர் பண்ணாமல் விட்டுருச்சு ஒரே கலராக இருக்கிறனால. பட் நார்மலாக ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் பக்காவாக பண்ணி கொடுத்துருது. ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா கூகுளுக்கே அடிஸ் இருக்குது. இதை அப்டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க நம்புகிறேன். அவங்க பண்ணணும், அப்போ தான் அவங்க கூகுள், இல்லாட்டி அவங்களும் மற்ற பிராண்ட் மாதிரி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சன்லைட் குறைய ஆரம்பிச்சிச்சு நண்பா. அப்படியே ஒரு என்ன சொல்கிறது ரா ஃபுட்டேஜ் எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஜெக்ட் போர்ட்ரேட் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணேன். அதுக்கான சாம்பிள்ஸும் பார்ப்பீங்க. இது வந்து ஒயிட் ஆங்கிள் எடுத்தது. செல்ஃபியில் போர்ட்ரேட் இந்த மாதிரி தான். என் மூஞ்சை மட்டும் டேட் பண்ணிட்டு டீ கிளாஸை கோட்டை விட்டுருச்சு. நார்மலாக எடுக்கிற ஃபோட்டோ அந்த டைனாமிக் ரேஞ்ச் லோ லைட்லேயுமே பார்த்திங்கன்னா நல்லா வேலை செஞ்சு. ஆப்ஜெக்டை பக்கத்தில் கொண்டு போய் எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் பொக்கே ஒரு மாதிரி நேச்சுரலாக இருக்குது. மற்றபடி போர்ட்ரேட்டை தூரமாக வச்சு எடுக்கும்போது ஆப்ஜெக்டை வந்து கோட்டை விட்டுருது. ஸோ ஒரு ஃபோட்டோஸாக பார்ப்பீங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அப்படியே அன்னை போஸ்ட் மரத்துக்கு கீழே நின்றாப்புல அது ஒரு போர்ட்ரேட் ஷாட்டாக எடுத்தேன். அந்த பின்னாடி பாருங்கள் வண்டியோட ஹெட்லைட் வந்து கோட்டை விட்டுருச்சு ப்ளர் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து நைட் சைட் ஃபோட்டோ. ஓகேவா, இதுலேயே நார்மலாக எப்படி இருந்துச்சுன்னு காட்டுறேன். இது நார்மல் ஃபோட்டோ. எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்க்குறீங்க. ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புள்ளியாக நாய்ஸஸ் இருக்கும். ஆனால் நம்ம கண்ணால் பார்க்காதது கூட நைட் சைட் மூலியமாக கிடைக்கும் போது அது ஒரு அட்வான்டேஜ் தானே. ஸோ அப்படி இருக்கப்பறம் நைட் சைட் வந்து சூப்பராக வேலை செய்யுது. இதுவும் அப்படி தான் நைட் சைட். இது வந்து செல்ஃபி. நான் இருக்கிறதே உங்களுக்கு தெரில, அவ்வளோ இருட்டாக இருக்குது. இது வந்து நைட் சைட்.
ஏதோ ஆள் இருக்காங்க அப்படின்றதுனாச்சும் காமிக்குதுல. ஸோ அந்த விதத்தில் பாராட்டலாம். இது நார்மல் ஃபோட்டோ. அடுத்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நைட் சைட் ஃபோட்டோ. செங்கக்கல் தெரியுதா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நைட் சைட் யூஸ் பண்ணும்போது செங்கக்கல் தெரியும். இது வந்து அப்படியே கொஞ்சம் சிட்டிக்குள்ளே வந்துட்டேன். அப்படியே பார்க்கு கிட்டே நின்று எடுத்தது. இந்த மாதிரி போஸ்ட் மர லைட்டு அந்த மாதிரி இடத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. கொஞ்சம் லைட் இருந்தாலே ஃபோன் கேமரா பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நினைப்பா. நான் ஃப்ளாஷ் லைட்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல. இது செல்ஃபி. ஆனால் புள்ளியாக நாய்ஸஸ் ஆனது இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் என்னோடய OnePlus 70 கம்பேர் பண்ணும்போது பெட்டரான இமேஜ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த லைட்டெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ளோ ஆகாமல் ஈவனாக இருக்குது. நம்ம கண்ணால் பார்க்குற மாதிரியே பார்த்திங்கன்னா கேப்சர் பண்ணி கொடுக்குது. இது வந்து 2x டிஜிட்டல் ஜூமில் எடுத்த ஃபோட்டோ. நல்ல கிறிஸ்பாக ஷார்ப்பாக வந்துச்சு. இது நார்மல் 1xல் எடுத்த ஃபோட்டோ. இதுவும் அப்படி தான். லைட்டு நல்லா பளிச்சுன்னு கடையில் சுற்றி போட்டிருந்தாங்க. எல்லா பக்கமும் ஈவனாக பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணி தருது. ஸோ அந்த விதத்தில் பாராட்டலாம். இது உங்களுக்காண்டி இன்னொரு வண்டியோட ஹேண்ட்பார்லாம் லைட்டாக ப்ளர்ராக இருக்கும். ஆனால் ஹியூமன் சப்ஜெக்டை கரெக்டாக டிடெக்ட் பண்ணி பேக்ரவுண்டை ப்ளர் பண்ணிடுது. இது உங்களுக்காண்டி இன்னும் 2-3 சாம்பிள்ஸ் இல்லை 2-3 ஃபோட்டோலாம் எடுத்தேன். அதெல்லாம் உண்மையிலே எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டால் என்ன DSLR எடுத்தாங்களா அப்படின்றத கேட்பாங்க. அது என்ன அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுளில் எடுத்த ஃபோட்டோ. எனக்கு ஃபோட்டோ வந்து 100% சாட்டிஸ்ஃபை நண்பா. நான் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா இந்த 44,000 பட்ஜெட்டில் நீங்கள் மற்ற ஸ்மார்ட் ஃபோனை கம்பேர் பண்ணும்போது ஃபோட்டோஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. வீடியோ சாம்பிள்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோ தான் சொல்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஜூம் பண்ணி பார்த்தா கூட அந்த டீட்டெயிலிங்கில் அப்படியே தெரியுது. இது வந்து நார்மல் 1x. இது வந்து ஒயிட் ஆங்கிள் ஃபோட்டோஸ். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பா. ஓகேவா? ஹாய் நண்பா. ஃபோட்டோ சாம்பிள்ஸ், வீடியோ சாம்பிள்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பிக்சல் 6aல எடுத்தது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கா அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பிக்சல் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதாவது 4aவாக இருக்கலாம், 3xலாக இருக்கலாம், 4ஆக இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்லாம் நீங்கள் செகண்ட்ஸ் மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கேமராவில் பெரிய லெவலில் வாவ் அதை விட இது பெட்டராக இருக்கே அப்படின்ற ஃபீல் இருக்காது. அது வந்து ஒரு 95% பெர்ஃபார்ம் பண்ணுதேன். இது ஒரு 98% பார்த்திங்கன்னா கேமராவில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். மற்றபடி பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி நம்ம 4a வச்சுருந்தோம், 6a பயங்கரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி. என்னடா அது 4aவும் 6aவும் லைட்டாக தான் சிமிலராக இருக்கும், லைட்டாக தான் வேறுபாடு இருக்கும் போல் அப்படி தான் ஃபீல் பண்ணுவீங்க. இதே தான் நானும் ஃபீல் பண்ணேன். இந்த ஃபோன் வாங்கினார் பார்த்தீங்களா, அவர் பிக்சல் 3xல் எக்ஸ்சேஞ்சை போட்டு தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினார். ஸோ அவர் அப்படி தான் ஃபீல் பண்ணார் கேமரா ரிலேட்டடாக. பட் நீங்கள் வந்து மற்ற ஒரு பிராண்டோட ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, ரெட்மி, ரியல்மி, OnePlus, அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனை புதுசாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது கேமரா 100% பார்த்தீங்கன்னா உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். நீங்களே பார்த்துருப்பீங்க கேமரா சாம்பிள்ஸ்லாம் லோ லைட் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுவும் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவ் அப்படின்ற ஒரு ஸ்டெபிலைசேஷன் மோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது ஒயிட் ஆங்கிளே ஆல்ரெடி வீடியோ ஸ்டேபிளாக தான் எடுக்கும். அதை ஆக்டிவ் பண்ணும்போது ரொம்ப ஒய்டாக எடுத்து அதை க்ராப் பண்ணி ஏதோ கிம்பலில் எடுத்த மாதிரி வீடியோ அவுட்புட் தருது. அதுக்கான சாம்பிள்ஸ் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோகிராஃபி டே லைட்டில் உண்மையிலே பங்கமாக இருக்குது. லோ லைட்டை பொறுத்த வரைக்கும் லைட்டே இல்லாத இடத்துல அந்த நாய்ஸ் வந்து தெரியுது. பட் நீங்கள் ஏதாச்சும் கடைக்கு போகிறீங்க, ஏதாவது சாப்பிட்ற கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக டியூப் லைட் ஆனது போட்டிருப்பாங்க, வெளிச்சம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் உண்மையிலே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது நண்பா. ஸோ நீங்கள் வந்து ஒரு கூகுளோட ஃபோன் ஆல்ரெடி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை யோசிச்சுக்கோங்க. உங்கள் பழைய ஃபோன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதே மாதிரி தான் கேமரா பெர்ஃபார்ம் பண்ணும். மற்றபடி என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ 3xl 4a பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து இந்த டிஸ்பிளே ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, டாப் டு பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஈவனாக கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்க்க ஏதோ 6.1 இன்ச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப குட்டியோட டிஸ்பிளே மாதிரியும் தெரில, ரொம்ப பெரிய டிஸ்பிளே மாதிரியும் தெரில. மினிமலாக நம்மளுக்கு ஹேண்டியாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த ஒரு டிஸ்பிளே காரணத்துக்காண்டி நீங்கள் அப்டேட் பண்ணலாம். இன்னொன்று பேட்ரி, முக்கியமாக பேட்ரி நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக எடுக்கும் போதும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சுட்டு ஒரு 40 நிமிஷம் தொடர்ந்து ஃபோட்டோ வீடியோ அப்படி மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13% தான் பேட்ரி ட்ராப் ஆச்சு. எவ்வளோ 40 நிமிஷம் தொடர்ந்து கேமரா யூஸ் பண்ணுவோம். ஸோ நல்லாவே பேட்ரி அப்படி யூஸ் பண்ணிங்க. ஆனால் சார்ஜர் 18 வாட்ஸ் தான். நல்ல ஒரு பிடி சார்ஜர் வாங்கிக்கோங்க. ஸோ ஓவராலாக கேமரா தி பெஸ்ட்டாக வேணும், அதுவும் அந்த 40,000 பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்மார்ட் ஃபோனை வாங்கலாம். பட் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த போர்ட்ரேட் வீடியோ, ஸ்கின் டோனை வந்து மாற்றுறது, அந்த மாதிரி நல்லா என்ன சொல்கிற மேக்கப் போட்ட மாதிரி காட்டுறது, அதெல்லாம் இந்த ஃபோனில் காட்டாது. நீங்கள் ரா ஃபோட்டோலாம் உங்கள் ஃபேஸ் எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மூஞ்சியில் உள்ள இந்த குண்டு குழி, பரு எல்லாமே அப்படியே தெரியும். நீங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டாக இன்ஸ்டாகிராம் ஃபில்டர் யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லை ஸ்னாப்சாட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கலாம். என்னோடய ஒப்பீனியன்
இதுதான் நண்பா. ஸோ அடுத்து நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். மேற்கொண்டு ஏதாச்சும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஃபோனோட ஓனர் பார்த்திங்கன்னா அவர் யூஸ் பண்ணட்டும். அவர் ஒரு 3 வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அவர்கிட்ட ஒரு ஃபீட்பேக் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட வந்து 1 வாரம் ஃபோனை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 வாரம் கழித்து நம்ம சேனலில் கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து நான் போடுறேன். அதை பார்த்துட்டு அதே மாதிரி மற்ற சேனல்லேயே ஏதாவது ரிவ்யூ வீடியோஸ் போட்டாங்கன்னா அதையும் நல்லா பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட காசை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா 44,000ன்றது உண்மையிலே பெரிய அமௌண்ட், 1.5 லட்சத்துக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பார்த்து பொறுமையாக எல்லாமே பார்த்து ஃபீட்பேக்லாம் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் இஷ்யூ இருந்துச்சு, அது இப்போ நம்ம கைக்கு வரும்போது இல்லை. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்டேட் வந்துச்சு, அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வராங்க. ஏன்னா கூகுளை பொறுத்தவரைக்கும் டக்குன்னு அப்டேட் வந்துடும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க நண்பா. ஸோ மேற்கொண்டு ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மேற்கொண்டு இது போன்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.